ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஹலோ எம்எஸ்எப். ஸோ இன்றைக்கி நம்ம தஞ்சாவூரில் இருக்க ராஜாலி பேர்ட்ஸ் பார்க்கு தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்துட்டு என்ட்ரி ஃபீஸ் வந்து 150 ருபீஸ் வாங்குறாங்க. இங்கே நிறைய பேர்ட் ஸ்பீசியஸ் இருக்குது. ஸோ என்ட்ரி ஃபீஸ் கொடுத்ததுக்கப்புறமா நமக்கு இந்த மாதிரி ஆஸ்ட்ரிச்க்கு கொடுக்குறதுக்காக ஃபுட் வந்து கொடுப்பாங்க. ஸோ அங்கே ஃபர்ஸ்ட்டில் இருக்க 2 பெரிய ஆஸ்ட்ரிச்க்கு வந்து அதை நம்ம ஃபீட் பண்ணலாம். எனக்கு வந்துட்டு கொடுக்குறதுக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. அதை நம்ம ஃபுட்டை சாப்பிடுமா இல்லை கையை சாப்பிடுமானே தெரியல, அவ்வளோ பெருசாக இருந்துச்சு. பிகாஸ் நான் வந்து கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சேன், பட் வந்து ரொம்ப பெருசாக இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு அங்கேயே வந்துட்டு கேஜில் வந்து நிறைய குட்டி குட்டி பேர்ட்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த ஃப்ரில் பேக் வந்து அதோட பாடியில் ஃப்ரில்லாக இருக்கிறதுனால ஸோ இந்த பேர் வச்சுருப்பாங்க போல இருக்குது. பட் பார்க்க வந்து ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு அதுக்கு பக்கத்தில் வந்து நம்ம ஜாக்கோபியன் வந்து இருந்துச்சு. இந்த பேர்ட்ஸ்லாம் வந்துட்டு பார்க்குறதுக்கே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் ரொம்ப க்யூட்டாகவும் இருந்துச்சு. ஹாய், இங்கே வாங்க. எக்ஸ்கியூஸ் மீ. சரி, பக்கத்தில் வந்து போஸ்ட் கொடுத்தா வீடியோ எடுக்கலாமேன்னு பார்த்தா வரமாட்டேன்னு சொல்லிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு புறா வந்து ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு. அதோட நெக் வந்து கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு அதுக்கு பக்கத்தில் வந்து கொஞ்சம் பிளாக் அண்ட் ஒயிட் சேர்ந்த மாதிரி டபுள் கலரில் வந்து இருந்துச்சு. அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெக் ஷேக்கர். ஸோ இதோட நெக் வந்து ஷேக் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால இந்த பேர் வச்சுருக்காங்க போல இருக்குது. நெக்ஸ்ட்டு இங்கே வந்து ஒரு ப்ரௌன் கலரில் பேர்டு இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு இது வந்துட்டு அமெரிக்கன் ஃபேன்டெயில். ஸோ இதோட டெய்ல் அண்ட் ஹெட் வந்துட்டு பார்க்குறதுக்கு பீகாக் மாதிரியே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி இதுக்கு வந்துட்டு கொஞ்சம் லாங் ஃபேஸ் வந்ததுக்கப்புறம் நெக்கு கீழே வந்து ஒயிட் கலரில் பியர்ட் மாதிரி இருந்துச்சு. இதே மாதிரி அங்கே இருக்க எல்லா பேர்ட்ஸ்க்குமே ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ அது எல்லாத்தையுமே அந்த போர்டில் வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஜெர்மன் பியூட்டி ஹோம்ஒர்க் வந்து அதோட வாய் வந்து பார்க்குறதுக்கு பேரட் மாதிரியே இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு இது வந்துட்டு ஷார்ட் ஃபேஸ். இதோட நேமே வந்து ஷார்ட் ஃபேஸ் தான். ஸோ இதுவும் பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. ஸோ அந்த பேர்ட்ஸ் எல்லாமே பார்த்து முடிச்சதுக்கப்புறமா ஒரு பெரிய கேஜில் வந்து நிறைய பேர்ட்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அங்கே போகிறதுக்கு முன்னாடி நம்ம கையில் வந்துட்டு அதோட ஃபுட் வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ நம்ம கையை நீட்டினாலே வந்துட்டு அந்த பேர்ட்ஸ் எல்லாமே நம்ம கையில் வந்து உட்காந்து சாப்பிடுது. ஸோ அதை பார்க்குறதுக்கு வந்து ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு. ஸோ இங்கே வந்து நிறைய குட்டி குட்டியாக கலர்ஃபுல்லான லவ் பேர்ட்ஸ்லாம் இருந்துச்சு. நம்ம கையை வந்து நீட்டினாலே போதும், அதுவே அழகாக வந்து உட்காந்து சாப்பிடுது. ஸோ அவ்வளோ குட்டி குட்டி பேர்ட்ஸ்க்கு நடுவில் அது வந்து நம்ம கையில் வந்து உட்காந்து சாப்பிட்றது வந்து ஒரு அவ்வளோ அழகான எக்ஸ்பீரியன்ஸ். கண்டிப்பாக நீங்கள் வந்து தஞ்சாவூர் போனீங்கன்னா இந்த பேர்ட்ஸ் பார்க்கை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு என்னோடய கையில் 2 பேர்டு, அப்புறம் என்னோடய சிஸ்டர் கையில் 2 பேர்டு அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து அழகாக சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. ஸோ இங்கே வந்து உள்ளே போகிறதுக்கு எந்த டைம் ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது. ஸோ நம்ம இஷ்டம் தான், எவ்வளோ நேரம் வேணாலும் நம்ம வந்து உள்ளே இருந்துட்டு வரலாம். பட் அந்த பேர்ட்ஸ்க்கு கொடுக்குற ஃபுட் வந்துட்டு 1 டைம் தான் கொடுப்பாங்க. பிகாஸ் எல்லாருமே வந்துட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இது முடிஞ்சதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு வந்துட்டு கொஞ்சம் பெரிய பெரிய கேஜஸில் வந்துட்டு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான பேர்ட்ஸில் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அதை பார்க்குறதுக்காக வந்துட்டோம். இங்கே வந்து நிறைய டிஃப்ரெண்ட் கண்ட்ரீஸ்லேருந்து அதோட நேம் வந்து மென்ஷன் பண்ணி இங்கே நிறைய பேர்ட்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. ரொம்பவே பார்க்குறதுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ இங்கே இருந்ததுலேயே நான் கூப்பிட்ட உடனே வந்து வீடியோக்கு போஸ்ட் கொடுத்த ஒரே ஆள் இது மட்டும்தான். அதுக்கடுத்து தான் இதெல்லாமே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் சில்வர் கலர், ரெட் கலர், ஸோ அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலர்ஸில் வந்துட்டு வச்சுருந்தாங்க. ஸோ இதுக்கு வந்துட்டு வயலட் ஸ்கின் அண்ட் ரெட் ஸ்கின் ஆன் ஃபேவ் அந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பேர்ட்ஸ் வந்துட்டு இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி இவ்வளோ பேர்ட்ஸ் வந்து நான் பார்த்ததே கிடையாது. பேர்ட்ஸில் வந்து இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கிறதே வந்து நான் இங்கே வந்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ 150 ருபீஸ்க்கு வந்துட்டு இந்த பிளேஸ் வந்து கண்டிப்பாக சூப்பர் ஒர்த்து. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இது முடிச்சதுக்கப்புறமா ஜோன் 2 இங்கே வந்து லார்ஜ் பேர்ட்ஸு, பன்னீஸ், பப்பீஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க.
ஸோ அங்கே போனதுமே ஃபர்ஸ்ட் வந்து வாட்டரில் வந்து கூஸ் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ இதை பார்த்தோன்னே ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு அதுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு குட்டி குட்டியான டக்ஸ் வந்துட்டு அது ஃபேமிலியோடு உட்காந்து தண்ணி குடிச்சிட்டு இருந்துச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அதுக்கு அடுத்ததாக இதெல்லாமே வந்து குட்டி குட்டியான பன்னீஸ் எல்லாருமே உட்காந்து குடும்பத்தோடு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கள எதுக்கு நம்ம டிஸ்டர்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டுக்கு வந்து போயிட்டேன். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரேட்லேயே வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ். இது வந்து முள் எலி அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் நான் வந்து இப்போ தான் பார்க்குறேன். ஸோ அதுக்கு பக்கத்துலேயே வந்து டர்ட்டில்ஸ் எல்லாமே ஜாலியாக வந்து சேர்ந்து ஸ்விம் பண்ணிகிட்டு இருந்துச்சு. ஸோ அதை போய் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ இது வந்துட்டு நான் தான் வீடியோக்கு போஸ்ட் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு வந்து இதுதான் ஃபஸ்ட்டில் வந்து போஸ்ட் கொடுத்துட்டு இருந்துச்சு. பார்க்குறதுக்கு இதுவும் ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. ஸோ அடுத்ததாக வந்துட்டு நம்ம பெரிய கேஜுக்குள்ளே வந்துட்டு போகிறோம். ஸோ இங்கே வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பேர்ட்ஸ்லாம் இருக்கும். ஸோ போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி இதுக்கும் வந்துட்டு அதோடய ஃபுட் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட்டாக வந்துட்டு பெரிய பெரிய பேர்ட்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ இதுவும் வந்து சேம் அதே மாதிரி தான். நம்ம அதோடய ஃபுட்டு வச்சுட்டு நம்ம கையை காட்டினாலே போதும், அதுவே அழகாக வந்து உட்காந்து சாப்பிடுது. ஸோ இந்த பேர்ட்லாம் பார்க்குறதுக்கு வந்து பெருசாகவும் இருந்துச்சு. எனக்கு வந்து ரொம்ப பயமாக இருந்துச்சு அதெல்லாம் வந்து கொடுக்குறதுக்கு. ஸோ இது வந்துட்டு கொஞ்சம் பெரிய பேர்ட்ஸாக இருக்கிறதுனால நம்மளோட ஜுவல்ஸ் அண்ட் ஆர்னமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம தான் வந்துட்டு சேஃபாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த பேர்ட் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் எல்லா கலர்ஸுமே அதோட பாடியில் வந்துட்டு இருக்குது. நெக்ஸ்ட் இங்கே வந்து நிறைய வந்து பெரிய பெரிய பேர்ட்லாம் வந்துட்டு இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு இது வந்துட்டு எனக்கு பேரட்டான்னு சொல்லி தெரியல. பட் இது வந்து பார்க்குறதுக்கு பேரட் மாதிரி அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு. எங்கள் டேடி தான் வந்துட்டு கழுத்தில் ஒன்று கையில் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்ட்ஸ் வந்துட்டு வச்சுருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு அது முடிச்சதுக்கப்புறமா வந்துட்டு பன்னீஸு. ஸோ இதெல்லாமே வந்துட்டு அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு ஜாலியாக இருந்துச்சு இதுக்குள்ளே வந்துட்டு போகிறதுக்கு. ஸோ இங்கே வந்து நிறைய கலரில் வந்துட்டு இருந்துச்சு. நான் இதுக்கு முன்னாடி இவ்வளோ கலர்ஸில் வந்து பன்னீஸ் பார்த்ததே கிடையாது. ஸோ இதுக்கும் வந்துட்டு அதோடய ஃபுட்ஸ் வந்து எல்லாமே கொடுக்குறாங்க. ஸோ நம்ம வந்துட்டு அதுக்கு வந்து ஃபீட் பண்ணலாம். அதோடய ஃபுட்ஸ் வந்து கொடுத்தோடனே அது ரொம்ப ஜாலியாக க்யூட்டாக வந்துட்டு என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. ஸோ இது வந்துட்டு பப்பீஸு. ஸோ இதுக்குள்ளேயுமே நம்ம வந்துட்டு போகலாம். பட் எனக்கு வந்துட்டு அது பார்த்தோன்னே ரொம்ப பயமாக இருந்துச்சு. அதனால் நான் வந்துட்டு உள்ளே போகலை. ஸோ இது முடிச்சதுக்கப்புறமா வந்துட்டு இதுக்கு பேக் சைட்லேயே வந்துட்டு மியூசியம் இருக்குது. ஸோ இங்கே வந்து 70 ஷோ வந்து போடுவாங்க. ஸோ அது பார்க்குறதுக்காக தான் இப்போ வந்து போகிறோம். ஸோ இந்த ஷோ வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நான் ரொம்பவே என்ஜாய் பண்ணேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து பேர்ட்ஸ் பார்க்க வரும்போது இதையும் சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த விலாக் வந்துட்டு அவ்வளோதான். கண்டிப்பாக இந்த விலாக் வந்துட்டு எல்லாருமே என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிகாஸ் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நெக்ஸ்ட் டைம் போகும்போது கண்டிப்பாக இந்த பார்க்கை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அண்ட் பாய், டாடா.